ஃபர்ஸ்ட் டிரைவ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. சரியா போலாமா? தயாரா? போலாமா? எடுங்க. Let me keep it simple. Let me show you what I. Let me keep it simple. Let me show you how I. பிரேக்ல கால் எடுத்துக்கங்க. எக்ஸலரேட்டர் கொடுத்து கிளட்ச் விடுங்க. வண்டி பின்னால போகாது, கிளட்ச் விடுங்க. எக்ஸலரேட்டர் மட்டும் கொடுங்க. குடுக்கறக்கே பயப்படுறீங்க, எக்ஸலரேட்டர் கொடுங்கடா. ஏய் அதுல இது பண்ணாலே மூவ் ஆகும்டா. ரெண்டு பக்கம் கண்ட்ரோல் வச்சிருப்பானா. சூப்பர். எக்ஸலரேட்டர் கொடுங்க. பின்னால லாரி வருது. டிப்பர் லாரி, ரெண்டு லாரி போட்டுருங்க. तेरी का तोर ओटा सीट बेल्ट போடலையா? எடுத்துட்டு தான் இருக்கு. எஸ் 10 செகண்ட் ஆச்சு. ஜீரோ நான் லெஃப்ட் நான் வெள்ள கோட்டை மட்டும் டச் பண்ணிடுறேன். ஏய் அவன் பாலட்டத்துல எக்ஸலரேட்டர் வந்து கொடுத்துருவான்டா டேய். ஆமா ஏய் இல்லடா அதெல்லாம் பயப்படாதீங்க. இது லெஃப்ட் வாங்க கவர்மா. ஏய் இது மெதுவா போடா. மெதுவா தான் போற. அப்படியே போலாம், அமைதியா இருங்க. டேய் பயப்படாதீங்கடா. டேய் பயப்படாதடா, உனக்கே ஓட்ட தெரியும். vlogல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க. ஓட்ட பார்த்து ஓட்டுங்கனா vlog. அட ஸ்லோனா ஸ்டீரிங் பூ மாதிரி திரும்ப ஸ்டீரிங். இங்க பாரு. அப்படியே ஆட்ட கூடாது நான் ஓட்டும். டேய் கீர் மாத்தும்போது கரெக்ட்டா மாத்திக்கலாம். ஆட்டோமேட்டிக் கீர்ல வாங்கிக்கலாம். ஆட்டோமேட்டிக் கீர் வாங்கிட்டா பிரச்சனையே கிடையாது. ஸ்டீரிங் மட்டும் பார்த்து போயிட்டே இருக்கணும். ஸ்டீரிங் ஆக்சிலேட்டர் பிரேக். நான் லெஃப்ட். ஐயோ பாட்டு போட்டா என்னடா ஓடுறா அது வச்சுனா. டேய் எங்க இப்ப விட மாட்டடா. டக்குனு பிரேக் புடிச்சு எங்கனாலும் போய் விட்டாலும் பிரேக் மேல இருக்க நம்பிக்கையில இப்படி தான் எல்லாம் ஸ்டார்டிங்ல ஓட்டுவாங்க. அந்த பிரேக் இன்னி கால வருது, அதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிரேக் மேல இருக்க நம்பிக்கையே போகும். இதனால கார் வருது, லெஃப்ட் அப்படியே ஓரமா வாங்க. கரெக்ட்டா கிளட்ச் எக்ஸலரேட்டர் கொடுக்காதீங்க. அப்படியே ரைட்டா போய் ரைட்ல திரும்பி. இல்ல நீ வேணா அப்படி பண்ணல, கண்டிப்பா விட்டுருவானா. லாரி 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 லாரி. என்ன உன்னோட vlogல கப்பிள்ஸ் எல்லாம் வருவாங்க. என்னடா ஃபர்ஸ்ட் கீழ சத்தி அப்படியே போங்க. ஃபர்ஸ்ட் கீழ சத்தி வரைக்கும் போகும் போல. ஸ்பீடா என்ன போறீங்க? ஸ்பீடு பிரேக்டா பெரிய ஸ்பீடு. இதுல என்ன நினைச்சா கியர் போறது இதெல்லாம் ஈஸியா இருக்கும், ஸ்டீரிங் கண்ட்ரோல் இருக்காது நினைச்சா ஸ்டீரிங் நல்லா இருக்குது. பவர் சொன்னல பூ மாதிரி இருக்குதுல. நான் லெஃப்ட் என்ன போறீங்க? ரைட் இருடா இருடா. இருக்குது நிஜமா. வந்து சீட் பெல்ட்லாம் வேணாம். இதுக்கு நான் ஏய் ஒரு ரைடர் அவரு இல்ல கர சார் பல்ல கர இதுனா மரே டாரியா காரண வீலிங்கயா. டேய் நாளைக்கு மட்டும் இருந்தானே வெச்சுக்க வளையிரலாம்டா. டேய் நாளைக்கு மட்டும் இருந்தானே வெச்சுக்க வளையிரலாம்டா. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. தாத்தா மேல அடிச்சிடாதீங்க. இது ஏன் இவ்வளவு தெரியுங்க?
நாலு யூடியூபர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போக போறோம். அதே இது இந்த போறப்பு தான் அடர்ந்த காடு.